ஆலங்குளத்தில் கார்த்திகா ஸ்டோர்னு ஒரு ஜவுளி கடை, நல்ல கடை. வணக்கம். நாங்கள் வந்து அத்தியூத் எங்களுக்கு ஆலங்குளம் பக்கம். அதனால எங்கள் பொண்ணுக்கு வந்து செப்டம்பர் 4 வந்து கல்யாணம் வச்சுருந்தோம். அந்த கல்யாணத்துக்கு வந்து நாங்கள் அங்கே தான் ஜவுளிகள் எடுத்தோம். ஜவுளி எடுத்ததில் எங்கள் சொந்தக்காரங்களுக்கு எல்லாமே ஒரு 1500 ரேஞ்சில் ஒரு 30 பட்டு எடுத்திருந்தோம். அப்புறம் எங்களுக்கு மற்ற ஜவுளிகள்லாம் சேர்ந்து மொத்தம் ஒரு 3,50,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். நல்லா கவனிச்சாங்க. அதுக்கு இடத்துல கிஃப்ட் கொடுத்தாங்க. பீரோல் ஒரு டிவி ஒன்று கொடுத்தாங்க. போன இடத்துல ஒரு சொந்தக்காரங்க மாதிரி வரவேற்பு நல்ல ஒரு கலெக்ஷன், நம்ம கேட்ட கலரோட கலெக்ஷன் கொடுத்தாங்க. அதுக்கடுத்துல எங்களுக்கு பிடிக்காத கொண்டு போய் கொடுத்தா உடனே மாற்றிக்கிட்டாங்க. அதில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கடுத்துல எங்கள் சொந்தக்காரங்க மாதிரியே வந்து நாங்கள் அவங்களுக்கு பத்திரிக்கை வச்சுருந்தோம். அவங்க எங்களுக்கு அந்த பத்திரிக்கைக்கும் எங்கள் கூட வந்து குடும்பத்தோடு உறவாடி ஓனரே வந்திருந்தாங்க. பிள்ளைகளுக்கு அவங்க திருமண போட்டோ கடை சார்பாக எனக்கு வந்து அந்த போட்டோ கொடுத்துருக்காங்க. நாங்கள் அங்கே போய் அந்த ஜவுளி கடையில் பர்ச்சேஸ் பண்ணதில் எங்களுக்கு மனப்பூர்வமான சந்தோஷம், ரொம்ப பெருமை. அடுத்து நெக்ஸ்ட் கல்யாணத்துக்கும் அங்கே நாங்கள் ஜவுளி எடுக்கிற மாதிரி மனசில் வேண்டிக்கிட்டோம். வாழ்த்துக்கள். வாழ்க்கை.